அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் நேற்று நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி குறித்து விவாதம் நடைபெற்று முடிந்தது. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைக்க சி.வி. சண்முகம் எதிர்ப்பு தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் சிறுபான்மையினர் வாக்கு அளிக்க மாட்டார்கள் என்றும், பாஜகவுடன் கூட்டணி வைப்பதால் அதிமுகவிற்கு தான் அதிக இழப்பு என்றும் சி.வி. சண்முகம் வெளிப்படையாகவும் ஆவேசமாகவும் பேசியதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ஒரு சில அதிமுக நிகழ்ச்சிகளிலும் பாஜகவுடன் கூட்டணி வைக்கக்கூடாது என பேசியிருந்த சி.வி. சண்முகம் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தனது கருத்தை வெளிப்படையாக முன்வைத்திருக்கிறார். கடந்த காலங்களிலும் கூட அவர் பாஜக கூட்டணியில் அதிமுக தொடர வேண்டாம், திமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளது என்றெல்லாம் பேசிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி குறித்து நிர்வாகிகள் யாரும் இஷ்டத்துக்கு பேச வேண்டாம் என பேசியுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.